ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜேகேஎஸ் மல்டி சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கஷாயம் தான் பார்க்க போகிறோம். அது வந்து இப்போ இந்த மார்கழி மாதம் வச்சுட்டு குளிராக இருக்கிறதுனால பெரியவங்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி இந்த கிளைமேட்டு ஒத்துக்காமல் சளி பிடிக்கிறது, அதாவது கோல்ட் ஆகிறது, வறட்டு இருமல் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து வீட்லேயே ஒரு சின்ன ஒரு கை வைத்தியம் மாதிரி செய்யறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தூதுவளை இலை. இதை வச்சு நம்ம கஷாயம் பண்ண போகிறோம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த இலையோட பின்னாடி வந்து லேசாக முள்ளாக இருக்கும். இதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு ஒரு 10 இலை வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒரு பாத்திரத்தில் நல்லா கழுவி போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 5 மிளகு, ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், இதை மட்டும் மிளகு மட்டும் லேசாக இடிச்சுக்கிட்டு மிளகும் சீரகமும் சேர்த்து அதே பாத்திரத்தில் கீரையோடவே சேர்த்துக்கின்னு ஒரே ஒரு பல் பூண்டு மட்டும் இடித்து போட்டுக்கிட்டு, இப்போ அதுக்கு வந்து இந்த டம்ளர் அளவுக்கு, இந்த டம்ளர் வந்து 200 மில்லி பிடிக்கும். இந்த டம்ளரில் 3 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அதை வந்து இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிடலாம். இப்போ இது ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. இது வந்து நல்லா கொதித்து பாதியாக வர அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சுக்கணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வச்ச தண்ணி நல்லா பாதியாக குறைஞ்சி வந்துடுச்சு. அந்தளவுக்கு நல்லா கொதிக்க வச்சிட்டோம். இப்போ வந்து அதை இறக்கி நல்லா ஆறின பிறகு வடிகட்டிட்டு பார்க்கலாம். இப்போதைக்கு அதை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுக்கு நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம வடிகட்டிக்கலாம். நான் கொஞ்சமாக தான் வடிகட்டியிருக்கேன். இது வந்து இந்த அளவுக்கு டம்ளரில் வந்து நல்லா குடித்தாலே நல்லா வந்து கோல்டு அதெல்லாம் நல்லா குறைஞ்சி நார்மலுக்கு வந்துடும். இதை வந்து வெறும் வயிற்றில் குடிக்கக்கூடாது. அதாவது டிஃபன் சாப்பிட்டுட்டு ஒரு 10-11 மணி வாக்கில் குடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். வெறும் வயிற்றில் குடிச்சிங்கன்னா அல்சர் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. அதனால நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு அப்புறமா நீங்கள் அதை குடிங்க. சின்ன குழந்தைங்களுக்குன்னும் போது இந்த கிளாஸில் பாதி அளவுக்கு கொடுத்தா போதும். இந்த கிளைமேட்டுக்கு இது வந்து நல்லா யூஸ் ஆகும். இதில் ஒரே ஒரு விஷயம் எனக்கு, நான் இஞ்சி போட மறந்துட்டேன். நீங்கள் வந்து கொஞ்சமாக இஞ்சி தட்டி போட்டுக்கோங்க கொதிக்கும் போது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.